வணக்கம், என் பேர் குணசேகர். நான் ATSS கம்பெனியில் ப்ராடக்ட் இன்ஜினியராக இருக்கேன். ATSS வந்து ஆக்டிவ் டோட்டல் செக்யூரிட்டி சிஸ்டம். இந்த கம்பெனி 2003 மேல இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. இவங்க வந்து மெனி டைப் ஆஃப் செக்யூரிட்டி சிஸ்டத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆனால் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறது பர்குலர். பர்குலர் என்ன திருத்த தடை பண்ணக்கூடிய ஒரு இயந்திர கருவி. இவங்க வந்து இந்த பர்குலர் மெனி டைப்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் நேம் வந்து GA4, Active-GA4. GA4 வந்து GSM 4 zone. இது அட்வான்ஸ் மாடலில் GSM. இதில் மொத்தம் 4 zone இருக்கு. இது டிஸ்பிளே கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இப்படி தான், இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் நேம், என்ன நெட்வொர்க் யூஸ் பண்ணுறீங்களோ, நான் ஐடியா யூஸ் பண்ணுறேன், ஐடியா டிஸ்பிளேல மென்ஷன் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து சிக்னல், அதுக்கு உண்டான சிக்னல் எவ்வளோ சிக்னல் வந்துருக்குன்னு காட்டுற இண்டிகேஷனு. இது வந்து லோ பேட்டரி இண்டிகேஷன். இப்போ நான் பேட்டரியில் மட்டும் தான் சப்ளை ஓடிட்டு இருக்கனால எனக்கு லோ பேட்டரி இண்டிகேஷன் வருது. இது டேட், கரண்ட் டேட் அண்ட் கரண்ட் டைம். இதில் 4 ஜோன் மென்ஷன் பண்ணியிருக்கு. எல்லாமே டிஆக்டிவேஷனில் இருக்குது. 1 2 3 4 4 ஜோனுமே டிஆக்டிவேஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் பேனிக் டேம்பர். இது பேனிக் டேம்பர் வந்து 24 hours வந்து ஆக்டிவேஷன்லேயே தான் இருக்கும். இப்போ மெனு ஆப்ஷன் உள்ள போயிட்டு எப்படி ஃபங்க்ஷன்ஸை எடிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெனு ஆப்ஷனில் போகிற ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் இது வந்து F4 ப்ரெஸ் பண்ணி மெனு ஆப்ஷனுக்குள்ளே போகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஜோன்ஸ் எல்லாமே டிஆக்டிவேஷனில் இருக்கணும். ஜோன்ஸ் எல்லாமே டிஆக்டிவேஷனில் இருந்தால் தான் நம்ம மெனு ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஃபங்க்ஷன்ஸை எடிட் பண்ண முடியும். இப்போ எல்லா ஜோனும் டிஆக்டிவேஷனில் இருக்குது. இப்போ மெனு ஆப்ஷனில் போகிறேன் F4. இப்போ என்டர் பாஸ்வேர்டுன்னு கேட்குது. டிஃபால்ட் பாஸ்வேர்டை நம்ம ப்ரெஸ் பண்ணணும் 6 times. கொடுத்துட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணால் செட்டிங்ஸ் உள்ளே போயிடும். இப்போ டிஸ்பிளேல வந்து என்டர் ஆப்ஷன் கேட்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன, எடிட் பாஸ்வேர்ட். இதில் மொத்தம் ஒரு மாஸ்டர் பாஸ்வேர்டு அண்டு 5 சைல்டு பாஸ்வேர்டு இருக்கும். மாஸ்டர் பாஸ்வேர்டு வந்து டிஃபால்ட் பாஸ்வேர்டு உள்ள என்டர் ஆப்ஷனுக்கு உள்ளே போகிறதுக்கான டிஃபால்ட் பாஸ்வேர்டு அதான் மாஸ்டர் டோட்டல் சிஸ்டத்தோட மாஸ்டர் பாஸ்வேர்டு அது. இதெல்லாம் சைல்டு பாஸ்வேர்டு வந்து டோட்டலாக 5 சைல்ட்ஸ் இருக்காங்க. 5 personsன்னு சொல்லலாம், இல்லை சைல்டுன்னு சொல்லலாம். மொத்தம் 5 சைல்டு பாஸ்வேர்டு. அதை நம்ம எடிட் பண்ணுறது எப்படி எடிட் பண்ணணும்னா, என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்டர் நியூ பாஸ்வேர்ட். அதில் நீங்கள் நியூ பாஸ்வேர்ட் என்டர் பண்ணிவிட்டு 6 times திருப்பி என்டர் கொடுத்தீங்கன்னா ரீஎன்டர் பாஸ்வேர்ட். மறுபடியும் நியூ பாஸ்வேர்டை ரீஎன்டர் பண்ணணும். பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா நியூ பாஸ்வேர்ட் சேவ்டு. இதே மாதிரி டோட்டலாக சைல்டு பாஸ்வேர்டும் நீங்கள் அப்படி தான் எடிட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பேக் வரணும்னா எஸ்கேப். அடுத்த ஆப்ஷன் வந்து செகண்ட் 2 ப்ரெஸ் பண்ண அப்புறம் செட் ஜோன் டு பாஸ்வேர்ட். இதுக்கு என்ன மீனிங்னா, ஒவ்வொரு பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணுறோம், அதுக்கு உண்டான ஜோனை வந்து செட் பண்ணுறது. இப்போது சைல்டு பாஸ்வேர்ட் மொத்தம் 5 சைல்டு பாஸ்வேர்ட் சொல்லியிருக்கேன். அந்த 5 சைல்டு பாஸ்வேர்டுக்கும் என்னென்ன ஜோன் நம்ம அலாட் பண்ணுறோம் அது உண்டான செட்டிங்ஸ் இது. இப்போ P1 வந்து சைல்டு 1 person 1 பாஸ்வேர்ட். இதெல்லாம் என்டர் கொடுத்து நான் சைல்டு 1க்கு என்ன ஜோன் அக்சஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். 1 and 3 என்டர் கொடுத்தாச்சு. ஜோன் ஃபார் பாஸ்வேர்ட். சைல்டு 1க்கு நான் ஃபர்ஸ்ட் ஜோனும் 3rd ஜோனும் அலாட் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா சைல்டுக்கும் அண்ட் மாஸ்டருக்கும் இதில் ஜோன் அக்சஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேக்கில் வரோம்னா எஸ்கேப். அடுத்தது தேர்ட் ஆப்ஷன் வந்து செட் ஃபோன் நம்பர். இதில் டோட்டலாக 10 நம்பர் ஸ்டோர் பண்ணலாம். அப்டவுன் ஆப்ஷனுக்கு வந்து F1 and F2 இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோன் நம்பர் 1 என்டர் பண்ணிங்கன்னா இங்கே கர்சர் உங்களுக்கு இண்டிகேட் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் உங்களோட 10 நம்பரை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணிவிட்டு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் சேவ். இதே மாதிரி டோட்டலி 10 நம்பர்ஸ் இது மாதிரி சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேக்கில் வரோம்னா எஸ்கேப். அடுத்த ஆப்ஷன் வந்து ஃபோர்த் ஆப்ஷனில் எடிட் ஜோன் டெக்ஸ்ட் மெசேஜ். அப்படின்னா மொத்தம் 4 ஜோன். ஈச் ஜோனுக்கு வந்து என்னென்ன டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுக்குறோம், ஜோனை ஓப்பன் ஆன அப்புறம் நம்மளுக்கு என்ன மெசேஜ் வரணும், கால் வரணும், என்ன மெசேஜ் வரணுன்றதுன்னா மெசேஜ் டிஃபால்ட்டாக இதில் ATSS மெசேஜ் 1 இருக்கு. இதில் எடிட் பண்ணுறதுன்னா என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கர்சர் வந்து இங்கே கடைசியில் வந்துடும். இந்த டிஃபால்ட் பாஸ்வேர்டை எரேஸ் பண்ணுறதுக்கு எஸ்கேப். இப்போ மேலே ஆல்ஃபாபெட்டிக்கல் நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது டோட்டலி ஆல்ஃபாபெட்டிக்கலும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அண்ட் நம்பர் ஆல்சோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன மெசேஜ் வேணால் நம்ம எடிட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூவ் பண்ணும்போது உங்களுக்கு கர்சர் வந்து கீழே மூவ் ஆகும். F1 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும், F2 ப்ரெஸ் பண்ணால் பேக்கில் மூவ் ஆகும். இப்போ நான் மெசேஜை டைப் பண்ணுறேன்.
கர்சர் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருக்கும்போது F3 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செட், அந்த லெட்டர் வந்து இங்கே வந்துடும். திருப்பி கர்சர் மூவ் பண்ணி F3 கொடுத்தீங்கன்னா செட். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஆப்ஷனும் நீங்கள் மெசேஜை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஜோன் மெசேஜ் சேவ் ஆகிடும். இது மாதிரி டோட்டலி 4 ஜோனுக்கு மெசேஜை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து பேக் வரணும்னா எஸ்கேப். அடுத்த ஆப்ஷன் வந்து 5ன்றது ரெக்கார்ட் வாய்ஸ் மெசேஜ். இப்போது ஒவ்வொரு ஜோனுக்கும் டெக்ஸ்ட் மெசேஜ் சேவ் பண்ணோம், அடுத்து வந்து வாய்ஸ் மெசேஜ் சேவ் பண்ணுறோம். இது வந்து மைக் ப்ரொவைட் இருக்குது. இதில் வந்து ஜோன் ஓப்பன் ஆனால் உங்களுக்கு என்ன வாய்ஸ் நம்மளுக்கு கேட்கணும், கால் வர காலில் வந்து நம்ம என்ன கேட்கணுன்றதை ரெக்கார்ட் பண்ணணும்னா வாய்ஸ் மெசேஜ். இதெல்லாம் மொத்தம் 4 ஜோனுக்கு உண்டான வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜோனுக்கு எப்படின்னா என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரெஸ் என்டர் டு ரெக்கார்ட் இது டிஸ்பிளேல உங்களுக்கு இண்டிகேட் ஆகும். திருப்பி அகைன் என்டர் கொடுத்தீங்கன்னா மெசேஜ் வந்து இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. திருப்பி என் டு ஸ்டாப், என்டர் கொடுத்து ஸ்டாப் பண்ணலாம், இல்லை அது 6 செகண்ட்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டாப் ஆகிடும். இப்போ என்டர் கொடுத்து ஸ்டாப் பண்ணியாச்சு, ரெக்கார்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதே மாதிரி டோட்டலி 4 ஜோனுக்கு வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜை சேவ் பண்ணிக்கலாம். அடுத்த ஆப்ஷன் வந்து சிக்ஸ்த் ஆப்ஷன் வந்து மெசேஜ் ரிப்ளை கவுண்ட். மெசேஜ் ரிப்ளை கவுண்ட்ன்றது நம்மளுக்கு வர கால் வந்து அந்த ரெக்கார்ட் ஆகிற வாய்ஸ் மெசேஜ் வந்து எத்தனை கவுண்ட் வந்து நம்மளுக்கு கேட்கணும் அதை காட்டுறதுக்கு தான் இது மெசேஜ் ரிப்ளை கவுண்ட். இதில் டோட்டலி 1 to 9 ரிப்ளை கவுண்டர் இருக்குது. நம்ம இதில் வந்து எனக்கு 3 டைம்ஸ் கவுண்ட்டை கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அந்த கவுண்ட் சேவ் ஆகிடும். ஸோ எனக்கு வர வாய்ஸ் மெசேஜ் வந்து வாய்ஸ் வந்து 3 டைம்ஸ் எனக்கு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் மெசேஜ் ரிப்ளை கவுண்ட். எஸ்கேப் அடுத்து என்ட்ரு கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகி அது பேக்கில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அடுத்து வந்து 7th ஆப்ஷன்ன்றது டேட் டைம், செட் டேட் டைம். இதை பேசிக்காக பேனலுக்கு நம்ம கொடுக்குற டைம் அண்ட் டேட்டு. இதை சேவ் எப்படி எடிட் பண்ணுறதுனா என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த கர்சர் ஒவ்வொரு லெட்டர் கீழேயும் நீங்கள் வரும். நீங்கள் டேட்டை சேவ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் என்டர் ப்ரெஸ் பண்ணும். மந்த்து அண்ட் என்டர் அண்ட் இயர் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்து டவுன் ஆப்ஷன் டைமுக்கு வரும். அந்த இடத்துல நீங்கள் டைம் என்டர் பண்ணணும். அதே மாதிரி தான் டேட் என்டர் பண்ண மாதிரி தான் டைம் என்டர் பண்ணுறது. 6 அண்ட் என்டர், செகண்ட்ஸ் அண்ட் என்டர். இப்போது என்டர் லாஸ்ட்டில் என்டர் கொடுத்த அப்புறம் எஸ்கேப் கொடுத்து சேவ் பண்ணணும். எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா டைம் அண்ட் டேட் சேவ் ஆகிடுச்சு. அடுத்து வந்து 8th ஆப்ஷன் எதுக்குன்னா செட் அப்ளிகேஷன் ரிலே ட்ரிகர். இதில் இருக்கிற ரிலேக்கு உண்டான மொத்தம் 2 ட்ரிகர் இருக்குது. 2 ட்ரிகர் கிடைச்சிட்டு இருக்கு, அப்ளிகேஷன் ரிலே அண்டு ட்ரிகர் ரிலே. அப்ளிகேஷன் ரிலேன்றது GSM மொபைல் மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது பேனலில் தான் அப்ளிகேஷன் ரிலே. ட்ரிகர் ரிலேனா மேனுவலாக மொபைல் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது மேனுவலாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கீபேட் மூலமாக தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதான் அப்ளிகேஷன் ரிலே அண்ட் ட்ரிகர் ரிலே. எந்த ரிலே வேணுமோ நம்ம அப்ளிகேஷன் ரிலே தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். அதை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ரிலே செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ட்ரிகர் சேவ்டு. நெக்ஸ்ட் வந்து பேக் வரணும்னா எஸ்கேப். அடுத்த ஆப்ஷன் வந்து 9 வந்து செட் டைம் வேல்யூ. செட் டைம் வேல்யூனா டிலே டைம், ஜோனுக்கு உண்டான டிலே டைம், 4 ஜோனுக்கு உண்டான டிலே டைம் அண்ட் சைரனுக்கு உண்டான டிலே டைம். இதெல்லாம் மொத்தம் 4 ஜோன். இதில் மேக்ஸிமமாக 240 செகண்ட்ஸ் வரையும் டைம் சேவ் பண்ணிக்கலாம். என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கர்சர் இங்கே வருது. அப்போ வந்து உங்களுக்கு உண்டான டைம் 30 செகண்ட்ஸ் சேவ் பண்ணுறோம். என்டர் கொடுத்தீங்கன்னா டைம் சேவ் ஆகிடும். ஸோ டோட்டலி 4 ஜோனுக்கு நீங்கள் இதே மாதிரி தான் செகண்ட்ஸ் எடிட் பண்ணிக்கணும். சைரன் டைமுக்கு வந்து மேக்ஸிமம் 240 மினிட்ஸ் வரையும் இருக்குது. என்டர் ப்ரெஸ் பண்ணி இதில் டிஃபால்ட்டாக 15 மினிட்ஸ் வச்சு என்டர் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட் பேக் வரணும்னா எஸ்கேப். அடுத்த ஆப்ஷன் F1 வந்து செட் பேலன்ஸ் கமாண்ட். நீங்கள் என்ன நெட்வொர்க் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அது பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு உண்டான நெட்வொர்க் கோடு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏர்டெலுக்கு வந்து *123#. நான் இப்போ ஐடியா யூஸ் பண்ணுறேன். ஸோ அது உண்டான நான் பேலன்ஸ் கமாண்டை நான் ஸ்டோர் பண்ணுறேன். என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே லெட்டர்ஸ் வந்துடும். இதில் வந்து F1, F2, F3 வந்து F1, F2 வந்து செலக்ட் ஆப்ஷன். F1 வந்து ஃப்ரண்ட்டு போகும் கர்சர், F2 வந்து பேக்கில் போகும் கர்சர். இப்போது F3 வந்து செலக்ட் பண்ணுறது. F3 செலக்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார் இங்கே வந்துடுச்சுங்களா. அடுத்தது வந்து ஐடியாவுக்கு வந்து *111#. இப்போது நான் கோடு வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்டர் கொடுத்து சேவ் பண்ணிடலாம். அடுத்த ஆப்ஷன் வந்து F2ன்றதுன்னு ஹிஸ்ட்ரி லாக் ஃபைல். இப்போ மொபைலில் பார்க்குறீங்கன்னா ஹிஸ்ட்ரி லாக் ஃபைல் என்னென்ன கால் வந்திருக்கு, மிஸ்டு கால் எல்லாம் நம்ம ஹிஸ்ட்ரி பார்க்குறோம்ல, அதே மாதிரி தான் இது சிஸ்டம் உண்டான ஹிஸ்ட்ரி. மொத்தம் டோட்டலி 50 லாக் ஃபைல் இருக்கும் மொத்தம்.
டோட்டலி 50 லாக் ஃபைல். நம்ம இல்லாத போது யார் பேனல் ஆக்சஸ் பண்ணுறா, ஆக்டிவேட் பண்ண டீஆக்டிவேட் பண்ணா அது எல்லாமே லாக் ஃபைலில் ஸ்டோர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு F3ன்றது செட் ஆட்டோ ஜோன். செட் ஆட்டோ ஜோன்றது ஆக்டிவேட் ஜோனை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண உடனேயே ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ இதை எப்படி எடிட் பண்ணா, என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா F3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த ஜோனை ஆட்டோ ஜோனாக கொடுக்கணும் அந்த ஜோனை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோ ஜோன் சேவ்டு. நெக்ஸ்ட்டு F4ன்றது இதில் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் வெர்ஷன், அதை பற்றி நம்மளுக்கு காட்டுறது. இது வந்து மொத்தம் ஃபங்க்ஷனை வந்து உள்ளே எடிட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஆக்டிவேஷன், வெளியே வந்துட்ட உடனே ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறதுன்னா F3 ஃபர்ஸ்ட் வந்து இண்டிவிஜுவல் ஜோன் ஆக்டிவேஷன் எப்படின்னா F2 ப்ரெஸ் பண்ணிவிட்டு டிஃபால்ட் பாஸ்வேர்ட் என்டர் கொடுத்த உடனே செட் ஜோன் டு ஆக்டிவேட். இண்டிவிஜுவல் ஜோன் எனக்கு ஃபர்ஸ்ட் ஜோன் செகண்ட் ஜோன் மட்டும் ஆக்டிவேட் பண்ணால் 1 and 2 ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜோன் அண்ட் செகண்ட் ஜோன் ஆக்டிவேட் ஆகிட்டு நம்ம என்ன நம்பர் சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும். ஒன்ஸ் பேலன்ஸ் இருந்தால் எஸ்எம்எஸ் சென்ட் ஆகும், அதர்வைஸ் சென்ட் ஆகாது. சென்ட் ஃபெயில்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துட்டு டேரெக்டாக இந்த விண்டோவை காட்டும். அப்போது வெயிட்டிங்கில் இருக்கும். இது டோட்டலி 60 பேசிக்காக வந்து டிஃபால்ட்டாக 60 செகண்ட்ஸ் வரையும் டைம் எடுத்துக்கும். இந்த ஆக்டிவேஷன் வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ 1Wனா வெயிட்டிங், ஃபர்ஸ்ட் ஜோனும் செகண்ட் ஜோனும் இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது, ஆக்டிவேட் இருக்குது. இது மாதிரி 60 செகண்ட்ஸ் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஏஎன் சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா ஆக்டிவேஷன். இப்போ இண்டிவிஜுவல் ஜோன் ஆக்டிவேஷன் பண்ணிக்க. இதை டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு டிஃபால்ட் பாஸ்வேர்டை டேரெக்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணணும் 6 டைம்ஸ். என்டர் கொடுத்தீங்கன்னா டீஆக்டிவேட்டட் ஜோன் 1 அண்ட் ஜோன் 2 டீஆக்டிவேட் ஆகிட்டு உங்களுக்கு மெசேஜ், அது ஒரு மெசேஜ் உங்களுக்கு டேரெக்டாக சென்ட் ஆகிடும். இப்போ ஆல் ஜோன் ஆக்டிவேஷனுக்கு வந்து F3 ப்ரெஸ் பண்ணி டிஃபால்ட் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஜோன், எல்லா ஜோனுமே ஆக்டிவேட்டட் அண்ட் சென்டிங் மெசேஜ். இது டோட்டலி 3 நம்பர்ஸ்க்கு வந்து மெசேஜ் சென்ட் ஆகும். 3 நம்பர்ஸ் தான் இந்த நம்பர், ஃபோன் நம்பர் 3 ஃபர்ஸ்ட் 3 நம்பருக்கு மட்டும் தான் மெசேஜ் போகும். இப்போ வெயிட்டிங்கில் இருக்குது. டோட்டலி 60 செகண்ட்ஸ் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து அதே சேம் தான் டீஆக்டிவேட் பண்ணுறது. டிஃபால்ட் பாஸ்வேர்ட் 00 கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா டீஆக்டிவேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு லோ பேட்டரி இண்டிகேஷன் ஒன்று இருக்குது. லோ பேட்டரி இண்டிகேஷன் F1 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, சாரி நெட்வொர்க்கு கொஞ்சம் லோவாக இருக்குது. இதுதான் ஃபுல் ஃபங்க்ஷன். இந்த பேனலோட ஃபுல் ஃபங்க்ஷனு உள்ள எடிட்டர் எல்லாமே இது ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும். இது ஃபுல்லாக அக்சஸ் பண்ணுறது, நம்ம கண்ட்ரோல் ப்ரோக்ராம் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மொத்த ஆப்ரேஷன் அவ்வளோதான், சிம்பிள் தான். இது லோ பேட்டரி இண்டிகேஷனுக்கு F1 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லோ பேட்டரி இண்டிகேஷன் மெசேஜ் வேணுமான்னு கேட்கும். என்டர் கொடுத்தீங்கன்னா எஸ் அண்ட் எஸ்கேப் கொடுத்தா பேக்கில் நோன்னு வரும். அது அவ்வளோதான். எப்போ நீங்கள் பவர் ஆன் பண்ணும்போதோ இல்லை கரண்ட்ல டைமில் பேட்டரி வந்து லோ கண்டிஷனில் ஒர்க் ஆகும்போது இங்கே சிம்பிள் வரும். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக லோ பேட்டரின்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இப்போ Active-GA4 மாடலோட வயரிங் ப்ரொசீஜரை இப்போ பார்ப்போம். இது 230 வோல்ட் இன்புட் கொடுக்க வேண்டிய ஒரு யூனிக்ஸ் கனெக்டர். இதில் 230 வோல்ட் ஏசி சப்ளை கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மரோட பிரைமரி வைண்டிங், செகண்டரி வைண்டிங், இது பேட்டரியோட கனெக்ஷன். இதில் பொலாரிட்டி மென்ஷன் பண்ணியிருக்கு -+. இங்கே இந்த பேட்டரி ரேஞ்ச் வந்து 12 வோல்ட் 7 amps பேட்டரி, ரீசார்ஜபிள் பேட்டரி. ஏசி சப்ளையில் ஒர்க் ஆகும்போது இது சார்ஜிங் கண்டிஷனில் இருக்கும். கட் ஆகும்போது டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இதுக்கு போர்டுக்கு சப்ளை கொடுத்து விட்டுருவோம். நெக்ஸ்ட் இதில் மொத்தம் 4 zones. ஃபர்ஸ்ட் ஜோன், செகண்ட் ஜோன், தேர்ட் ஜோன் அண்ட் ஃபோர்த் ஜோன். ஈச் ஜோன், ஒவ்வொரு ஜோன் பக்கத்துலையும் ஒரு 12 வோல்ட் அவுட்புட் வந்து 24 hours நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இது எதுக்கு கிடைக்குதுன்னா, நம்ம நார்மல் சென்சார் யூஸ் பண்ணால் டேரெக்டாக நம்ம இதிலிருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். பட் இன்புட் 12 வோல்ட் இன்புட் சப்ளைக்குள்ள சென்சார் யூஸ் பண்ணும்போது அப்போ 12 வோல்ட் வந்து நம்ம பக்கத்தில் இருந்து எடுத்துக்கலாம் ஒவ்வொரு ஜோன்லையும். நெக்ஸ்ட் இது சிம்போர்ட், நம்ம யூஸ் பண்ணுற நெட்வொர்க்கு என்ன கார்டு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், GSM மாடல். நெக்ஸ்ட் வந்து இது பேனிக், 24 hours ஆக்டிவேட்லேயே இருக்கும், நார்மலி க்ளோஸ் கண்டிஷன். இது ரெண்டும் சைரன் பேஸ் டேம்பர். இதுவும் நார்மலி க்ளோஸ் கண்டிஷன். சைரனோட இன்புட் வந்து இதில் இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம் 12 வோல்ட். எப்போ கட்டாதோ அந்த டைமில் இதுலேருந்து 12 வோல்ட் நம்மளுக்கு கிடைக்கும்.
நெக்ஸ்ட் இது மைக் ப்ரொவிஷன், ரெக்கார்டிங் பர்பஸ்க்காக இந்த மைக் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் எக்ஸ்டர்னல் ரிலே, இதில் வந்து காமன், நார்மலி ஓப்பன் NO அண்ட் NC. இது வந்து நார்மலி க்ளோஸ் கண்டிஷனில் தான் இருக்கும். இதில் வந்து நம்ம ஹோம் அப்ளையன்சஸ், லைட்டு, ஃபேன் இது மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது 230 வோல்ட் அளவு டிரைவ் பண்ணுற அளவு கெப்பாசிட்டி உள்ள ரிலே இது. நெக்ஸ்ட்டு இது வந்து டோர் டேம்பர். டோர் டேம்பர்னா பேனலுக்கு உண்டான சேஃப்டி தான் டோர் டேம்பர். இது டோர் ஜம்பர். இதை எப்போ அன்பிளக் பண்ணுறோமோ அப்போ டோர் டேம்பர் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது Active-GA4. GA4னா GSM பேஸ்ட் அலாரம் சிஸ்டம் 4 ஜோன் இதில் இருக்கு. இதோட இன்புட் பவர் சப்ளை 220 வோல்ட் 50Hz இன்புட் பவர் சப்ளை ஏசி சப்ளை. இதில் வந்து பேட்டரி ப்ரொவிஷன் இருக்கு, பேட்டரி சப்ளை ப்ரொவிஷன் இருக்கு. இது வந்து பொலாரிட்டி தான், பிளஸ் மைனஸ் இண்டிகேஷன் இருக்கு. இந்த பேட்டரி வந்து ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 7 amps 12 வோல்ட் பேட்டரி ரேஞ்ச் இதோட ரேஞ்சு. இது எப்படி கண்டிஷன் இருக்கோ அதுனா எப்போ இன்புட் சப்ளை வருதோ அந்த டைம்ல இது சார்ஜிங் கண்டிஷன்ல இருக்கும். ஏசி சப்ளை எப்போ கட் ஆகுதோ அந்த டைம்ல போர்டு 12 வோல்ட் சப்ளை வந்து பேட்டரியில இருந்து நம்மளுக்கு போர்டு கிடைக்கும். நெக்ஸ்ட் இதுல 4 ஜோன் இருக்கு. 4 ஜோன், ஈச் ஜோன் பக்கத்துலயும் 12 வோல்ட் 24 hours வந்து 12 வோல்ட் சப்ளை நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது எதுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்குன்னா இங்க வோல்டேஜ் சப்ளை, வோல்டேஜ் சோர்ஸ், இன்புட் வோல்டேஜ் சோர்ஸ் உள்ள சென்சார், எக்ஸாம்பிள் PIR, பீம் சென்சார், வைப்ரேஷன் சென்சார், இதெல்லாம் 12 வோல்ட் இன்புட் கொடுத்தாதான் அது ஆக்டிவேட்ல இருக்கும். அந்த மாதிரி சென்சாருக்கு டைரக்டா பக்கத்துல இருந்து 12 வோல்ட் எடுத்துட்டு நம்ம ஜோன்ல கனெக்ட் பண்ணிக்கலாம். அது சென்சார் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் ஈச் ஜோன் பக்கத்துலயும் 12 வோல்ட் 24 hours வந்து அவுட்புட் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பேனிக். இந்த பேனிக் வந்து இதோட கண்டிஷன் வந்து நார்மலி க்ளோஸ் கண்டிஷன். இது பேனிக்ன்றது எமர்ஜென்சி சுவிட்ச் மாதிரி ஆக்டிவேட் ஆகும். நெக்ஸ்ட் இதுல 2 சைரன் ப்ரொவிஷன் பண்ணிருக்கு. 2 சைரனுமே டேம்பர் பேஸ்டு சைரன் தான். டேம்பர் எப்படின்னா எப்போ ஒரு சைரன் கட் ஆனாலும் அந்த டைம்ல அடுத்த சைரன் வந்து அவுட்புட் அதுக்கு போய் டைரக்டா சைரன் இண்டிகேட் ஆகும். இதோட சைரனுக்கு 12 வோல்ட் அவுட்புட் வந்து டேம்பர் பக்கத்துலேயே ஈச் டேம்பர் பக்கத்துலயும் 12 வோல்ட் வந்து அவுட்புட் கட் ஆகிருக்கும்போது வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து எக்ஸ்டர்னல் ரிலே. இந்த ரிலே எதுக்குன்னா இது எக்ஸ்டர்னலா நீங்க வந்து ஹோம் அப்ளையன்ஸ் வந்து இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஹோம் அப்ளையன்சஸ் 230, இது வந்து 5 amps 230 வோல்ட் அளவு உள்ள கெப்பாசிட்டி வரையும் இது ரன் பண்ணுறதுக்குண்டான கெப்பாசிட்டி வரையும் இருக்கு இந்த ரிலேக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வந்து டோர் டேம்பர். டோர் டேம்பர் எதுக்குன்னா இந்த சைரனுக்கு கொடுக்குற டேம்பர் மாதிரி தான் இது டோர் டேம்பர்ன்றது பேனலுக்கு உண்டான சேஃப்டி தான் இந்த டோர் டேம்பர். அடுத்து வந்து இது GSM போர்டு மாடல். இதுல வந்து சிம் போர்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கு. இதுல எந்த நெட்வொர்க் உண்டான சிம் வந்து நம்ம இதுல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து மைக் ப்ரொவிஷன் எதுக்குன்னா ஈச் ஜோனுக்கு வந்து இண்டிவிஜுவல் வாய்ஸை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மைக் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கு.